Hare Sasara Hare Rama Ram Rama Hare Hare Sasara Hare Rama Ram Rama Hare Sasara Hare Rama Ram Rama Hare Sasara Hare Rama Ram Rama Hare Hare Sasara Hare Rama Ram Rama Hare Sasara Hare Rama Ram Rama Hare Sasara Hare Rama Ram Rama Hare Hare Sasara Hare Rama Ram Rama Hare Sasara Hare Rama Ram Rama Hare Sasara Hare Rama Ram Rama Hare Hare Sasara Hare Rama Ram Rama Hare Sasara Hare Rama Ram Rama Hare Hare Sasara Hare Rama Ram Rama Hare Sasara Hare Rama Ram Rama Hare Sasara Hare Rama Ram Rama Hare Hare Sasara Hare Rama Ram Rama Hare Sasara Hare Rama Ram Rama Hare Sasara Hare Rama Ram Rama Hare Hare Sasara Hare Rama Ram Rama Hare Hare Sasara Hare Rama Ram Rama Hare Hare Sasara Hare Ram Ram Rama Hare Sasara Hare Ram Ram Rama Hare Hare Sasara Hare Ram Ram Rama Hare Hare Sasara Hare Ram Ram Rama Hare Sasara Hare Ram Ram Rama Hare Hare Sasara Hare Ram Ram Rama Hare Hare Sasara Hare Ram Ram Rama Hare Sasara Hare Ram Ram Rama Hare Hare Krishna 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 Hare Ram Hare Ram Rama Hare Hare Krishna Hare Ram Hare Ram Rama Hare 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 Krishna. Krishna Mataji Hare Krishna Mataji Hare Krishna Prabhuji, Hare Krishna Mataji. எல்லோரையும் இந்த மார்னிங் பாகவதம் கிளாஸுக்கு இஸ்கான் பெங்களூர் குழாய் சார்பிலும் நாமனிஷ்ட பிரபுவின் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ரொம்ப ரொம்ப அழகான கட்டத்துக்கு வந்துட்டோம் நம்ம இப்ப இல்லையா. ஸோ மங்களாச்சரனோட ஆரம்பிச்சிடலாம் சீக்கிரமா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதமேன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாத்மி சபதாந்திகம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதிரயே. நஷ்டப்ராயேஷ பத்ரேஷு நித்யம் பாகவதே சேவ்யாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷகி. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கேதே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரி ஓம் தத் சத். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் தயாரா? இந்த 8வது அத்தியாயத்துக்குள்ள போறதுக்கு நம்ம 8வது சாப்டருக்கு 7வது சாப்டர் முடிச்சிட்டோம் இல்லையா. 7வது சாப்டர்ல ரொம்ப அழகா என்ன பார்த்தோம்? அஸ்வத்தாமன் அவ்வளோ இது பண்ணினதுக்கு அப்புறமா அந்த சின்ன உபபாண்டவர்களை வதம் செய்ததுக்கு அப்புறமா அதுவும் எப்படி தூங்கிட்டு இருக்கும்போது அப்ப கூட பாண்டவர்களை பார்த்தேலாம் அவன் கடைசியில அவனை கொல்லக்கூடாது அப்படின்ட்டான். அப்புறம் நம்ம கிருஷ்ணர் இருக்காரு, அவர் தான் எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஒரு சொல்யூஷன் அவர் தானே. அப்புறம் அர்ஜுனன் என்ன சொன்னா, நான் கொன்னுதான் ஆவேன், கொன்னு அவனோட ரத்தத்தை கொண்டு வருவேன், நீ அதை வச்சு உன் தலையை தொலைச்சுன்றதுக்கு அப்புறம் தான் உன்னோட இந்த சாபம் இதாக்கும் அப்படின்லாம் சொன்னான். ஆனா கிருஷ்ணன் என்ன சொன்னார், 2 பேருக்கும் வின் வின் சிச்சுவேஷன் சொல்லுவோம் இல்லையா, கொல்ற மாதிரியும் கொல்லாத மாதிரியும். ஏன்னா திரௌபதி கொல்லாதன்னு சொல்லிட்டா. ஸோ திரௌபதியே சந்தோஷப்படுத்தணும் அவருக்கு. அப்புறம் மற்ற 2-3 பாண்டவர்கள் நமக்கு தெரியும், நம்ம யாரு, யுதிஷ்டர் மகாராஜ், நகுல், சகதேவ், இவ எல்லாரும் கொல்லாத கொல்லாதன்னு சொன்னா. பீமன் மட்டும்தான் கொல்லுன்னு சொல்லிட்டு இருந்தான். அர்ஜுனன் சாபம் பண்ணினா நான் கொன்னுதான் தீருவேன்னு பார்த்தாரு. எல்லாருக்கும் சந்தோஷம் ஆறா மாதிரி ஒரு பிராமணரை 3 விஷயங்கள் பண்ணினோம்னாக்கா அது கொல்றதுக்கு சமமானமா. அது நேற்றுக்கு இல்லை முந்தான ஏதோ ஒரு கிளாஸ்ல கேட்டிருப்பேன், சொல்லுங்க பார்க்கலாம். 3 விஷயங்கள் பிராமணருக்கு நம்ம செஞ்சோமானால் அது அவரை கொல்றதுக்கு சமமானம். முடியை எடுக்கிறது, முடியை எடுக்கிறது, அந்த மணிமுடியை பிடுங்கிட்டு ஆமா. அப்புறம் அவளுக்கு சொத்துக்கள் இருந்ததுன்னா அதை அபரிச்சுட்டு அவளை விட்டுடுறது, அப்படியே அந்த நகரத்தை விட்டு ஓட விட்டுடுறது. ஓகேயா? இதெல்லாம் பண்ணினதுனால இப்ப எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்றது சந்தோஷம் கிடையாது. ஏன்னா அவ இருக்கிற நிலைமை இப்ப சந்தோஷத்துல இருக்கிற நிலைமையா சொல்லுங்க பார்க்கலாம். மொரோஸ், வருத்தம். அப்ப அந்த வருத்தத்துல கூட பகவானுக்கு என்னன்னா, வருத்தத்திலேயே எப்படி இருக்க முடியும்? இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ வருஷமா
அவஸ்தைப்பட்டு அந்த நாடு கிடைச்சிருக்கு. இப்ப அந்த நாட்டை வந்து அவ ஆண்டு தானே ஆகணும். அதுக்காக தானே அவர் வந்து பீஷ்மர் கிட்ட கூட்டின்னு போய் யுதிஷ்டருக்கு ஃபுல்லா தர்மங்களையும் சொல்லி கொடுத்தாரு. எவ்வளவு தர்மங்கள், ஸ்ரீ தர்மா, பரோ தர்மா அண்ட் ராஜ்ய தர்மா, எல்லா தர்மங்களையும் யுதிஷ்டர் மூலமாக இது சாரி நம்ம பீஷ்மர் மூலமாக யுதிஷ்டர் மகாராஜுக்கு சொல்ல வச்சார் இல்லையா? அப்படி எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் ஓகே, இப்ப நிறைய பேர் எப்படியா இருந்தாலும் பாவம் அந்த யுத்தத்துல செத்து போயிட்டா. சில பேருக்கு குழந்தைகள் இருக்கும், சில பேருக்கு இருக்காது, சில பேருக்கு யாராவது இருப்பா அந்த அந்திமம் கடன் பண்றதுக்கு, சில பேருக்கு இருக்க மாட்டா. ஸோ அதனால கடைசியில என்ன பண்றார் யுதிஷ்டர், இந்த 5 பஞ்சபாண்டவாளுமே போய் எல்லா கடமைகளையும் இறுதி கடன்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கூட அவ எல்லாருமா போறா. ஓகேயா? சோ அதுதான் இன்னைக்கு ஆரம்பிக்க போறோம். 8வது சாப்டர் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் சாப்டர். ஏன்னா இந்த சாப்டர்ல இந்த இறுதி கடன்கள்லாம் முடிஞ்ச உடனே கிருஷ்ணர் சொல்றார், நான் வந்து வேலை முடிஞ்சிருத்து போட்டுமா, டாட்டா பை பை சொல்றார். அப்பாடி எப்படி இருக்கும் யோசிங்கோ. நம்மத்துக்கு யாராவது, நான் சொல்றேன், இந்த ஒரு வாட்டி எங்காத்துக்கு ஒரு வைஷ்ணவி பக்தி மாதாஜி ஒருத்தர் வந்திருந்தான். அவன் வந்து 3 நாளுக்கு அப்புறம் நாங்க எல்லாரும் இங்க இருந்து பூரிக்கு கிளம்பணும். அப்பவே அவ்வளவு கஷ்டமா இருந்தது. ஸோ வைஷ்ணவர்கள்லாம் வந்து இருந்துட்டு நம்ம ஆத்துல கிளம்பினா நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். கிருஷ்ணர் இது கிருஷ்ணர் வந்து பாண்டவர்களோட ஆத்த தன்னோட மாதிரி நினைச்சுட்டு, அடுத்தவா வீடு மாதிரி அவர் கிடையாது, தன்னோட சொந்த வீடு மாதிரி நினைச்சுட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தார். கிருஷ்ணர் இருந்த இடம், அப்பா எப்படிப்பட்ட இடம் அது. அந்த கிருஷ்ணர் சொல்ல போறார், இப்ப நான் போறேன்னு சொல்லிட்டு. அப்படி சொன்னா எப்படி இருக்கும் அங்க உள்ள வாழ்க்கைலாம், ஹஸ்தினாபுரத்துல உள்ள வாழ்க்கைலாம் அப்படியே இடியே தலையில விழுந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படியே மனசு ஒடிஞ்சு போன மாதிரி இருக்கும். ஸோ அதனாலதான் குந்தி வந்து இந்த சாப்டர் எதுக்கு ரொம்ப பேர் போனதுன்னா, குந்தியோட பிரேயர். அவ கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கிறார், ஓ கிருஷ்ணா, எங்களை இப்படி விட்டுட்டு போறியே, கஷ்டம்லாம் இருக்கும்போது எங்க கூட இருந்த, நல்ல காலம் வந்த உடனே நீ போறேன்னு சொல்றியே, அதுக்கு பேரு நல்ல காலமா அப்படின்னு அவ கேட்பா. நீ எங்க கூட இருக்கிறதுக்கு பேரு தான் நல்ல காலம். அந்த கஷ்டம்லாம் எங்க கஷ்டத்துக்கு முன்னாடி ஒரு கஷ்டம் கிடையாது. நீ எங்களை விட்டுட்டு போயிட்டனா அது எப்படிப்பட்ட கஷ்டம் கிருஷ்ணா, அதை எப்படி எங்களால தாங்க முடியும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்ல போறான் இந்த அத்தியாயத்துல. அதனால இந்த அத்தியாயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அத்தியாயம். யாரும் இந்த அத்தியாயத்துல ஒரு நாள் கூட மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேயா? சோ இதோட நம்ம இன்னைக்கு வருஷம் ஆரம்பிக்கலாம். இந்த சாப்டர்ல உள்ள முதல் ஸ்லோகம் எல்லாரும் எனக்கு அப்புறம் ரிப்பீட் பண்ணுங்க. சூத உவாச்ச அத தே சம்பரேதானாம் அத தே சம்பரேதானாம் ஸ்வானாமுதகமிச்சதாம் ஸ்வானாமுதகமிச்சதாம் தாத்தும் ச கிருஷ்ணா கங்காயம் தாத்தும் ச கிருஷ்ணா கங்காயாம் புரஸ்கிருத்ய யயுஸ்த்ரியः புரஸ்கிருத்ய யயுஸ்த்ரியः ஓகே, இப்ப ஃபுல் வர்ஸ். ஓகே, ஒரு வாட்டி கேட்டுண்டு அப்புறமா எல்லாருமே ரிப்பீட் பண்ணுங்க. சூத உவாச்ச அத தே சம்பரேதானாம் ஸ்வானாம் உதகமிச்சதாம் தாத்தும் ச கிருஷ்ணா கங்காயாம் புரஸ்கிருத்ய யயுஸ்த்ரியः. நான் படிக்கிறேன். எல்லாருமே படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ இப்ப வந்து யாராவது ஒருத்தர் வேர்டு டு வேர்டு மீனிங் படிங்க. சூத்த உவாச்ச, சூத்தர் கூறினார். யார் படிக்கிறீர்கள்? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கிறேன். படிங்க மாதாஜி. சூத உவாச்ச. சூதர் கூறினார், அத இவ்வாறாக தே பாண்டவர்கள் சம்பரேதனாம்
இறந்தவர்களின் ஸ்வானாம் உறவினர்கள் உதகம் நீர் இச்சதாம் பெற விரும்பிய தாத்தும் தர்ப்பணம் செய்ய ச கிருஷ்ணா திரௌபதியுடன் கங்காயாம் கங்கையில் புரஸ்கிருத்திய முன்வைத்து யுயு சென்றனர் ஸ்திரிய பெண்களை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. இன்னொருத்தர் மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. சுத ஓகே, கோஸ்வாமி பத்மா மாதாஜி கூறினார், சொன்னான்னு நினைக்கிறேன், படிங்க. நீரை பெற விரும்பிய மரணமடைந்த உறவினர்களுக்கு நீரை தர்ப்பணம் செய்யும் விருப்பத்துடன் பெண்கள் முன்னால் நடந்து செல்ல பாண்டவர்கள் திரௌபதியுடன் கங்கையை நோக்கி சென்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நன்றி மாதாஜி. வேற யாரும் பொருளுரை நான் மாதாஜி படிக்கிறேன். படிக்க ஆரம்பிச்சேல? படிங்க மாதாஜி, நான் பொருளுரை படிக்கிறேன். படிங்க, பொருளுரை. இன்றும் கூட குடும்பத்தில் மரணம் சம்பவிக்கும் பொழுது கங்கை அல்லது வேறெந்த நதிக்கோ சென்று வருவது இந்து சமுதாயத்தில் இருந்து வரும் ஒரு வழக்கமாகும். ஒவ்வொரு குடும்ப அங்கத்தினரும் இறந்தவர்களுக்கு ஒரு பாத்திர கங்கை நீரை ஊற்றிக்கொண்டு பெண்கள் முன் செல்ல ஊர்வலமாக செல்வார்கள். 5000 ஆண்டுகளுக்கு முன் பாண்டவர்களுக்கும் கூட இவ்விதிகளை பின்பற்றினர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களின் மாமன் என்பதால் அவரும் குடும்ப அங்கத்தினர்களுக்கிடையில் ஒருவராக இருந்தார். ஹரே கிருஷ்ணா, ரொம்ப ரொம்ப ஹரே நன்றி கிருஷ்ணா. மாதாஜி. சோ இப்ப நம்ம என்ன பாக்குறோம்? 2-3 விஷயங்கள் இதுல இருக்கு. ஒண்ணு அந்த இறுதி சடங்கு பண்ணணும் இல்லையா? இறந்தவாளுக்கு நம்ம இறுதி சடங்கு பண்ணணும். நம்ம வேதங்கள்லயும் சரி, நம்மளுடைய புராணங்கள்லயும் சரி, நிறைய இடத்துல ஈவன் சைத்தன்ய மகாபிரபு கூட அவ அப்பா போனப்போ ஜெகநாத் மிஸ்ராவோடு இறுதி கடன்களை செய்யறதுக்கு அவரும் கங்கைக்கு போனார். காசிக்கு போய் கங்கை நதியில பண்ணிட்டு வந்தார். இவெல்லாம் எதுக்காக இதெல்லாம் பண்றா? நமக்கு சொல்லணுங்கிறதுக்காக. எத்யதாச்சரதி சேஷ தத்தத் கர்ம பிரவர்த்தனார். அந்த பெரிய லீடர்ஸ் எல்லாம் பெரிய பெரிய அந்த சைத்தன்ய மகாபிரபு, யுதிஷ்டர் இவா மாதிரி உள்ளவாள்லாம் பண்ணினாக்க மற்ற ஜனங்களும் அதை ஃபாலோ பண்ணுவா. அதுக்காக தானே கிருஷ்ணரே சாந்தி பண்ணி முனிக்கு போனார் இல்லையா? கிருஷ்ணருக்கு போய் படிக்கணும்னு ஏதாவது அவசியமா? நான்லாம் குருகுலத்துக்கு போய் படிக்க வேண்டாம் அப்படின்னு அவர் இருந்திருந்தாருன்னா அவரோட சகாக்களும் போயிருக்க மாட்டா. அதுக்கப்புறம் அந்த பரம்பரையெல்லாம் அவளும் சொல்லியிருப்பா, எதுக்கு குருகுலத்துக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக கிருஷ்ணரே எல்லா விஷயத்திலும் இப்ப நான் சொன்ன மாதிரி சைத்தன்ய பிரபு நன்னதர் தன் கிருஷ்ணா இல்லையா? இறுதி சடங்குக்கு அவரே பண்ணி காட்டினார். கிருஷ்ணர் குருகுலத்துக்கு போய் தானே பண்ணி காட்டினார். இந்த மாதிரி இப்பதான் நம்ம அஸ்வத்தாமாவோட விஷயத்துல பார்த்தோம். சாபத்தை நிறைவேற்றுவதும் சாபம் இல்லாம அதை எப்படி எல்லோரையும் சந்தோஷப்படுத்துவதும் அப்படின்னு கிருஷ்ணர் நிறைய நிறைய எப்படி ஜட்ஜ்மெண்ட் எடுக்கணும். நம்ம ஒரு ஆவேசத்துல ஜட்ஜ்மெண்ட் என்னைக்குமே எடுக்கக்கூடாது இல்லையா? இரு தரப்புகளையும் பார்த்து எடுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிருஷ்ணரே நமக்கு முன்னாடி இருந்து சொல்லி கொடுத்திருக்கார். சோ இந்த இறுதி சடங்கு பண்ணுவது ரொம்ப முக்கியம். அந்த இறுதி சடங்குலும் இங்க பாருங்க, இங்க என்னன்னா கங்கை நதி, கங்கைக்கு போறாவா. கங்கை நதி என்னைக்குமே ரொம்ப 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 புனிதமான நதியாக கருதப்படுகிறது இல்லையா? எனக்கு நானே இதுக்கு முன்னாடி உள்ள ஏதோ ஒரு சாப்டர்ல சொன்ன ஞாபகம் இருக்கு. சிலப்போ கங்கை நதி அந்த மழை காலத்துல இல்ல அந்த ஒரு என்ன சொல்றது வெள்ளம் மாதிரி வரும் இல்லையா? மலையில இருந்து தண்ணி வரும்போது அப்ப அந்த நிறைய செடி கொடி அந்த அழுக்கெல்லாம் கொண்டு வர மாதிரி நமக்கு தோணும். அதுக்கு மேல அந்த நுரைகள்லாம் நிறைய இருக்கும். கங்கையே எப்படி தெரியுமா? அந்த பியோர் கலர்ல இருக்காது. அது ரெட்டிஷ் கலர்ல தான் இருக்கும். யாருக்காவது சொல்ல தெரியுமா ஏன் அது ரெட்டிஷ் கலர்ல இருக்குன்னு? ஹரே கிருஷ்ணா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் இது. கங்கை ஆன்மீகமானது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல ஆன்மீகம் ஆன்மீகம் கரெக்ட். எல்லாத்தையும் அடிச்சுடும், எல்லா வித கலங்கங்களையும். மாதாஜி ஒரு நிமிஷம் எல்லாரும் நிறுத்திக்கோங்க. இப்ப நான் சொல்றேன், அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அது ஆன்மீக வலத்துல இருந்து வருது, ரொம்ப கரெக்ட். ஆனா அது எங்க கிருஷ்ணரோட பாதத்துல இருந்து வருது. நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? வாமன அவதாரத்துல 2வது அடியை இவர் மேல வைத்தவுடன் என்ன ஸ்லைட்டா அந்த ஆகாயத்துல ஒரு சின்ன கீரல் விழுறது. அப்போ அது அவரோட நம்முடைய பகவான் இருக்கார் இல்லையா அங்க ஆன்மீக உலகத்துல. மாதாஜி சொன்ன மாதிரி அங்க அவரோட கால் பாதங்களில் இருந்து தாமரை பூவை போன்ற அந்த பாதங்களில் இருந்து அது வருது. பகவானோட பாதத்துல என்ன மாதாஜி இருக்கு? ஹரே கிருஷ்ணா.
தாமரை ஏன் இல்ல இல்ல தாமரை இல்ல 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 ஓகே. பாதம். அப்படின்னா நம்ம ரொம்ப கவனத்தோட மங்களாரத்தி பார்க்கலாம். நாளைக்கு எல்லாரும் மங்களாரத்தி ரொம்ப கவனத்தோட பாருங்க. ராதா கோவிந்தரனுடைய பாதங்கள் இப்படி அவர் டில்ஸா வச்சுருப்பார் இல்லையா, 2 பாதம். ஒண்ணு இப்படி இருக்கும், ஒண்ணு கீழே பதிஞ்சிருக்கும், ஒண்ணு இப்படி நின்று இருக்கும். அந்த நின்று இருக்கிற பாதத்துல பாருங்க, இந்த மருதாணி இட்ட மாதிரி ரெட்டா இருக்கும் இல்லையா. அந்த ரெட்டு என்னது? கேசர். கேசர் கேசர்னா என்ன? நம்ம அந்த குங்குமப்பூ இல்லையா, பகவானோட பாதத்துல உள்ள தூளி. பக்த பத துளி, பக்த பத ஜலு, பக்த உச்சிஷ்ட. 3 விஷயங்கள் நமக்கு கிடைச்சா நம்ம பக்தர்கள் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லுவா. பக்தர்களுடைய பாத துளியம், பக்தர்களுடைய சாப்பிட்டதுக்கு அப்புறம் உள்ள ரெமினன்ஸ் உச்சிஷ்டம், பக்தர்களுடைய அவர்களுடைய பாதங்களை அபிஷேகம் செய்த தண்ணீர். இந்த பக்தர்களுடைய இந்த 3மே நம்மளை கரை சேர்க்கும்னா, பகவானுடையது நம்மளை கரை சேர்க்குமா சேர்க்காதா? அந்த பகவானுடைய கால்களில் உள்ள பாதங்களில் உள்ள அந்த கேசர், அது ரெட் கலர்ல இருக்கும். அந்த பாதங்களில் இருந்து அந்த கங்கை நீர் வர்றதுனால அது அந்த ரெட்டிஷ் கலர்ல வருது. சோ அந்த கங்கை நீர் வரும்போது அதுல இருக்கிற அந்த நுரைகள் எல்லாம் நம்ம அழுக்குன்னு எடுத்துக்க கூடாது. அது எதுக்கு கம்பேர் பண்ணியிருந்தா தெரியுமா? அந்த வருஷம் நான் தான் சொல்லி கொடுத்தேன், நல்ல ஞாபகம் இருக்கு. எதுல? இங்க இல்ல, நம்மளுடைய அது வரும் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல வரும். நம்ம ஆச்சாரியர்களுக்கெல்லாம் ஏதாவது குறை இருந்தால் அதை நம்ம குறையா கருதவே கூடாது. அதே மாதிரி ஆச்சாரியர்கள் எந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அவ இந்த குலத்துக்கார, அவ அமெரிக்கன் ஆச்சாரியா, இவ ஆப்பிரிக்கன் ஆச்சாரியா, இவ வைஷ்ணவ குலத்துல பிறந்த ஆச்சாரியா, இவ சூத்திர குலத்துல அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஆச்சாரியானா யாரு? நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்கள் நம்ம அதே மாதிரி நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்லயே வருது இல்லையா, வாச்சோ வேகம், மனச வேகம், குரோத வேகம், ஜிஹ்வா வேகம், உதர வேகம், உபஸ்த வேகம், இதெல்லாம் அடக்கினவா தானே ஆச்சாரியர்கள். சோ அந்த ஆச்சாரியர்கள்கிட்ட நம்ம எப்படி குறை கண்டுபிடிக்க கூடாது அப்படின்னு இந்த கம்பேரிசன் வந்திருந்தது. கங்கை நீர் அழுக்கு மாதிரி தோன்றினாலும், அது என்ன அசுத்தங்களோடு ஓடி வர மாதிரி தோன்றினாலும், கங்கை நீரை போன்ற புனிதம் வேற எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஆச்சாரியர்களிடமும் நம்ம குற்றம் காணக்கூடாதுன்னு வந்தது. இப்ப இந்த கங்கை நீர்ல ஒரு வாட்டி நம்ம உண்மையா, அக்கா மாதாஜி நான் நிறைய வாட்டி கங்கையில குளிச்சிருக்கேன் மாதாஜி, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் காணும் என்கிட்ட. ஆமா, அது நான் சொல்றேன். நானே மாயாப்பூருக்கு ஒவ்வொரு வாட்டி போகும்போதும் கங்கையில குளிப்பேன். என்ன இம்ப்ரூவ்மெண்ட் என்கிட்ட? ஏன்னா நம்ம அதுல ஒரு முங்கும் போது அந்த மனபாவம் அது அவ்வளவு இம்பார்ட்டன்ட். அங்க நம்ம பிரபுபாதா காட்டே இருக்கு மாயாப்பூர்ல. அங்க போகும்போது நம்ம பிரபுபாதாவோட அந்த மனபாவத்தை எடுத்துன்னு போகணும் இல்லையா. அந்த பாவத்தோட இந்த கங்கை நதி எப்படி எல்லாருடைய பாவங்களையும் போக்குகிறதோ, அதே மாதிரி என்னுடைய மனதில் உள்ள காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், மத்சரியம் எல்லா அழுக்குகளையும் போக்கி பகவான் என் இதயத்தில் குடிக்கொள்ள வேண்டும். கண்டிப்பா வருவார். ஏன்னா பகவான் எப்படி இதயத்துக்குள்ள போறார்? காது மூலமாக இல்லையா. நம்ம கேட்க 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 பகவான் உள்ள போய் எவ்வளோ கதை, எவ்வளவு வெர்சஸ் படிச்சிருக்கோம். சுன்வதாம் ஸ்வகதாம் கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தன ஹிருதயந்தேஸ்ய அபத்ராணி இல்லையா. அதே மாதிரி பிரவிஷ்ட கர்ணரந்திரேன பாவாம் சரோருகம், அவர் இந்த காது ஓட்ட வழியா உள்ள போய் இதயத்தை சலிலம் கிருஷ்ண தேய் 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 தேய்னு கிருஷ்ணர் தேய்க்கிறாராம் நம்மளுடைய இதயத்தை. நான் இன்னொரு வருஷம் இன்னைக்கு சொல்றேன். அந்த வருஷம் அதே மாதிரி பகவானுடைய பாதத்தில் இருந்து வந்த அந்த கங்கை நதியில நம்ம சரணடையணும்னு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை. கங்கை நதி வாமன அவதாரத்துல வந்தது நமக்கு தெரியும், எல்லாருமே நல்லா படிச்சிருக்கோம். ஆனா இன்னொன்னும் இருக்கு, பாகிரதன் கொண்டு வந்தான் அப்படின்னு. இந்த பகீரதன் யாரு? பகீரதன் இந்த மாந்தாத்தா, அந்த பரம்பரையில நிறைய ராஜாக்கள் இருக்கா. இந்த மாந்தாத்தா பரம்பரை ராஜால ஒரு ராஜா இருந்தார், சாகரான்னு சொல்லிட்டு. அவருக்கு பேர் சாகரா ஏன் வந்ததுங்கிறது இன்னொரு கதை, ஒரு செகண்ட்ல சொல்லிடுறேன். அவர் அவ அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போது அவ அப்பாக்கு இன்னும் நிறைய ராணிகள், அவள்லாம் இவளை கொல்லணும்னு நினைச்சுட்டு அந்த அம்மா
அம்மாவுக்கு வந்து விஷம் கொடுத்தா, அப்ப கூட அந்த விஷத்தெல்லாம் பொறுக்காம அவர் பிறந்தாராம். இதெல்லாம் பகவானோட செயல்கள் தானே. அவர் வந்து கரான விஷயம், சானா கூட கூட கூடன்னு அர்த்தம். அந்த விஷத்தோட அவர் பிறந்ததுனால அவருக்கு பேரு சாகரான்னு வந்தது. அவருக்கும் 60 குழந்தைகள். அந்த ஒரு வாட்டி அவர் அஸ்வமேத யாகம் பண்ணும்போது அந்த 60 பிள்ளைகளும் காட்டுக்குள்ள அந்த அஸ்வமேத குதிரையை சுத்த விடுவா இல்லையா, அது வரலன்னு அதை தேடிட்டு எல்லாருமா போறா. போனா அன்பார்ச்சுனேட்லி அது கபிலமுனி ஆசிரமத்தோடு, இது அதே கபிலமுனியா மாதாஜின்னு கேட்கக்கூடாது, அதுலயே எழுதியிருக்கு பகவான் அவதாரமாக வந்த கபிலமுனி அப்படிங்கிறதுக்கு அதுல எது சாட்சியும் இல்லை. ஓகே, ஒரு கபிலமுனி, அந்த கபிலமுனி அவராவும் இருக்கலாம் அப்படின்னு அதுலயே எழுதியிருக்கு, பாகவதத்திலேயே எழுதியிருக்கு பர்பட்ல. சோ நம்ம வந்து இவ எல்லாரும் போறா, அந்த கபிலமுனியோட ஆசிரமத்துல அந்த குதிரை இருக்கு. அப்ப அவ என்ன பண்ணா, கபிலமுனி தான் கட்டி வச்சுட்டான்னு நினைச்சுட்டு அவ என்ன பண்றான்னாக்க கபிலமுனிய சந்தேகப்படுறான். அப்ப அந்த கபிலமுனி வாழெல்லாம் அவர் வந்து ஆக்சுவலா கோபத்தோடு பார்க்கலையாம், ஆனா இந்த மாதிரி இவாளுக்கு ஏன் தோணித்து அப்படின்னு பார்த்தாராம். பெரிய முனிவர்கள் இல்லையா, அந்த கோபத்திலேயே இவாள்லாம் சாம்பல் ஆயிட்டாளாம். சோ அந்த அஸ்வமேத குதிரைக்கு பக்கத்திலேயே 60 பேரும் அப்படியே எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டா. இவாள்லாம் இங்க வெயிட் பண்றா வருவான்னு வரல. அப்புறம் அவரோட சாகரனோடு பையன் அன்சுமன்கிறவன் இந்த குதிரையை நான் போய் தேடின்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். போனா பார்த்துட்டான். அப்புறம் கபிலமுனி கிட்ட ரொம்ப மன்னிப்பு கேட்கிறான், எப்படியே என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் சொல்றார், ஒரே ஒரு விமோச்சனம் தான், அந்த ஆன்மீக லோகத்துல உள்ள கங்கை நதி இங்க வந்து, கங்கை நதியை இவா மூலம் இந்த உடம்பு சாம்பல்ல நீ தெளிச்சனா இவா வந்து உயிர் பெறுவா. இவாளுக்கு உயிர் பெறுவான்னு என்ன, விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றா. உயிர் பெற்று உடனே ஆட்சி ஆழ்வா, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த குதிரையை திருப்பி கொடுத்துடுறார். சோ இவர் குதிரையை கொண்டு வரார், அஸ்வமேதம் யாகம் எல்லாம் முடிஞ்சுடுறது. அந்த கங்கையை கொண்டு வரதுக்காக அவ்வளோ தபம் இருக்கா. சாகரர் இருந்தார், அவர் காலம் முடிஞ்சிருத்த. அவரோட பையன் அன்சுமன் தானே பண்ணினா இதெல்லாம், அவர் இருந்தார், அவரோட காலமும் முடிஞ்சிருத்த. அவரோட பையன் திலீப்னு ஒருத்தர் மகாராஜ், திலீப் மகாராஜும் அவ்வளோ தவம் இருக்கார் கங்கையை கொண்டு வரதுக்கு. ஒன்னும் நடக்கல. அதுக்கப்புறம் பார்த்தானாக்க யார் வரா, ஹரே கிருஷ்ணா பகீரதன். அந்த பகீரதன் வந்து, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரே செகண்ட் மாதாஜி பண்ணிடுறேன். அந்த பகீரதன் வந்து அப்ப டைம் இருக்கு மாதாஜி, நான் 2 minutes இருக்கு முடிச்சிக்கோ. ஹரி போல். அத்தன் பகீரதன் இவ்வளோ 1000 ஆண்டுகள் தவம் இருந்த உடனே பகவானுக்கு அவன் மேல இரக்கம் வந்து பகவான் சொல்றாரு, ஓகேப்பா நீ கங்கை நதியை கொண்டு போ அப்படின்னு. அப்ப அந்த கங்கை நதி கேட்கிறா, நீ வந்து என்ன பூலோகத்தை கொண்டு போனா எல்லாருக்கும் அந்த அவளோட பாவங்களில் இருந்தெல்லாம் விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். தற்பாத சலிலம் யதா, ரொம்ப அழகான வருஷம் நமக்கு வந்து ராதிகா மாதாஜி தான் சொல்லி கொடுத்துருக்கா. நீங்க எல்லாரும் கேட்டிருப்பேன். வாசுதேவே கதா பிரஷ்ன பும்சாம் ஸ்திரீன் புனாதிகி வக்தாரம் பிரிச்சகம் சோஸ்திரம் தற்பாத சலிலம். இங்க தற்பாத சலிலம்ங்கிறது என்னது, அந்த திருமாலின் அந்த பகவானுடைய பாதங்களில் உள்ள கங்கை தீர்த்தத்தை கேட்கிறவாளும் சரி, கொஸ்டின் கேட்கிறவா, சந்தேகம் கேட்கிறவாளும் சரி, பகவான் அந்த பாகவதத்தை கதையை கேட்கிறவாளும் சரி, சொல்றவாளும் சரி, எப்படி புனிதம் அடைவாளாம். இங்க கங்கை நதியை ஒப்பிட்டு இருக்கா பார்த்தீங்களா. சோ அதனாலதான் அந்த கங்கை நதி சொல்றா, நான் வரலப்பா அவங்க கூட, எனக்கு எல்லாரும் அவளோட பாவத்தை வந்து என்கிட்ட வந்து தீர்த்துப்பாளே, என்கிட்ட ஸ்நானம் பண்ணும்போது என்கிட்ட விட்டுட்டு போவாளே. இப்ப பகவான் என்ன அதுக்கு பதில் சொல்றார், அதை பத்தி என்ன கவலை, வைஷ்ணவாக்கள் வந்து திருப்பியும் உன்னுடைய சங்கத்தில் வரும்போது அந்த வைஷ்ணவா என்ன பண்ணுவா, உன்னை புனித பண்ணிடுவான். சோ உனக்கு கங்கை நதிக்கு வந்து அந்த குறைகளை அப்படிங்கிற பேரே கிடையாது, அது என்னைக்குமே சுத்தமான நதிதான். ஓகேயா. சோ அதுதான் நீங்க கொடுத்திருக்க. கடைசியில கங்கை நதியை நோக்கி அவ எல்லாரும் போனா. ஹரே கிருஷ்ணா ஹரே